ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாள் தான் இது. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்காக ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம், ரொம்ப உழைச்சிருக்கோம். அந்தளவுக்கு நாங்கள் பல வேலைகளை செஞ்சுருக்கோம். செஞ்சதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 6 மாத காலமாக இந்த நாளுக்காக தான் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி தான் நெல் அறுவடைக்கான நாள். நாங்கள் உழைச்சதற்கான கூலி இன்றைக்கி தான் எங்களுக்கு கிடைக்க போகுது. அறுவடைக்கு முந்தின நாளே வயலை சுற்றி இருக்கிற நெல்லை அறுத்து அறுவடைக்கு தயார் பண்ணி வச்சுட்டோம். வயல் ஈரமாக இருக்கிறதுனால பெல்ட் ஹார்வெஸ்ட் மிஷினை தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, வயல் ஈரமாக இருந்தால் கூட வண்டி மாட்டிக்காமல் நெல் இருக்கும். வீட்டில் மாடு இருக்கிறதுனால வைக்கோலும் தேவைப்படும். அதனால தான் இந்த மிஷினை நாங்கள் சூஸ் பண்ணோம். நெல் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ஒரு சினிமாட்டிக் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.